ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் ஃப்ரெண்ட்ஸ் ஒன் ரெசிபி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனதுனால ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சிக்கன் 1 கிலோ எடுத்துக்கோங்க. அதில் சில்லி பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன், தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு, மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு பேனில் ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைக்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனஸ், கல்பாசி, கிராம்பு, அதோடு சேர்த்து ஒரு 5-6 வரமிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பூண்டு ஒரு 7லேருந்து 8 வரைக்கும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கை ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, ஒரு 10லேருந்து 15 வர்ற மாதிரி. அதையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு மல்லி 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வதக்கி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் மிளகு 1 டேபிள் ஸ்பூன் அதையும் எடுத்து நல்லா எண்ணெயில் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் சீரகமும் சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அதுவும் அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதெல்லாம் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, தீஞ்சிரும், சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கை நிறைய கருவேப்பிலை எடுத்து போட்டுருங்க, அதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் இந்த மசாலாவை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை 1 வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடியாக நறுக்கி உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. அதோட 2 பெரிய தக்காளி, 2 தக்காளி நல்லா போட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா மேஷ் ஆகணும். தக்காளி நல்லா குலைவாக வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகுது அந்த சிக்கன் அந்த தயிரில் ஊறணும் நமக்கு. அப்போ தான் டேஸ்ட் நமக்கு நல்லா வரும். அந்த ஊற வச்ச சிக்கனை எடுத்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. தண்ணி ஊற்ற தேவையில்ல, சிக்கன்லேயே நமக்கு நல்லா தண்ணி வரும். ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பேஸ்ட்டு, அதையும் எடுத்து அதில் ஆட் பண்ணி நல்லா வேக விட்டுடுங்க. சிம்மிலே வச்சு வேக விடுங்க, எதுவுமே ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. அந்த அரைச்ச பேஸ்ட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுடுங்க. கொஞ்சமாக தண்ணி, மிக்ஸி கழுவின தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். நம்ம தேங்காய் 1 கப்பு, சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, கசகசா 1 டேபிள் ஸ்பூன் ஊற வச்சுது, இதெல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஆல்ரெடி கொதிச்சிட்ருக்க அந்த சிக்கனில் இந்த அரைச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுடுங்க. சிம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. ஆக்சுவலாக டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கடையிலேருந்து வாங்குகிற எந்த மசாலாவுமே யூஸ் பண்ணாமல் வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுற மசாலா ரொம்ப வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சண்டே ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.